போலீஸ் அதிகாரியும் நர்ஸு வேலை பார்க்கக்கூடிய அரசாங்க ஊழியர் வீட்டுக்கு தாங்க நாம் இப்போ வாஷிங் மிஷின் பார்க்க வந்திருக்கோம். இந்த வாஷிங் மிஷினில் டமா டமான்னு சத்தம் கேட்குறதாகவும் ஒரு இடத்துல இருந்து ஓட மாட்டுக்கு அப்படிங்கிறதாகவும் கம்ப்ளைண்ட்டுங்க. இந்த வாஷிங் மிஷினை திறந்து பார்த்தா ட்ரம்மு அந்தரங்கத்தில் தொங்கிட்டு கிடக்கு. கடக்கு முடக்குன்னு ஆடுது. அது புள்ளியிலேயே இல்லாமல் சும்மா தொங்கிக்கிட்டு கிடக்கு. ரப்பரை நீக்கி பார்த்தோம்னா ரப்பரு புல்லுக்குள்ளே பூரா தேஞ்சு போச்சுங்க. இப்படியெல்லாம் ஓட்டியிருக்காங்க. அதிக ஓவர்லோடு போட்டு இந்த மிஷினை ஓட்டி கண்டம் பண்ணிட்டாங்க. இந்த மிஷினை நாம ஒன்றும் பண்ண முடியாது. டப்பையும் ட்ரம்மையும் சுத்தமாக தாங்க மாற்றணும். இது போல் இன்ஃபர்மேஷனுக்கு சன்கூல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் தாங்க பண்ணணும்.